கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் செடி சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறகு என்னுடைய பிரசனம் காத்ததற்காக, மகிமை காத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் இருந்தபடி அசைக்கப்படாதபடி எங்களை பாதுகாத்திரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவைகளை சந்தித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நாளிலும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவம் வந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் கிருபைகள் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் புதியவைகளாக இருக்கட்டும்பா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டுன்னு சொன்னது போல் இன்றைக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா. நீங்கள் கேளுங்கப்பா. அவர்களுடைய எல்லா இடுக்கண்களில் இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் பாடுகள், உபத்திரங்கள், கண்ணீர்களை நீங்களாக்கி குடும்பங்களை ரட்சித்து ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. கர்த்தருடைய தூதன் ஆண்டவரே உமக்கு பயந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ பாளையம் இறங்கி எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் வாதைகளுக்கும் குடும்பங்களை விலக்கி விடுவித்து பாதுகாத்து கொள்ளுங்க. என்னென்ன காரியத்திற்காக பயந்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த பயத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க இயேசு சுவாமி. ஜெபிக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு நேர ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் சாட்சிகளை சொல்லும்படியாய் வெளிப்புறமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கட்டும். நசரேயனாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஏசப்பா, உங்களுடைய வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. உங்க திருநாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.